How many of you know there are some problems you can never solve, only God can turn it? கர்த்தர் உங்க வாழ்க்கையை சீர்படுத்துவதற்கு, உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைப்பதற்கு சில காரியங்களை அனுமதித்திருப்பார். நல்லா பாருங்க, எங்கெங்கெல்லாம் நம்ம வாழ்க்கையில விடுதலை இல்லையோ அந்த இடத்துலலாம் ஓட்டை இருக்குன்னு அர்த்தம். பணம் கையில நிக்கலையா, பணத்துல நீ உண்மை இல்லாதவனா இருக்கிறன்னு அர்த்தம். உறவுகளில ஓட்டை இருக்கா, இந்த உறவுகளில் நீ கர்த்தரை கனப்படுத்தலன்னு அர்த்தம். Wherever you see a hole, there is a problem there. ஒரு மனுஷனுடைய தவறு முழு சந்ததிகளை ஆட்டி படைக்கும். நான் பார்த்திருக்கிற கண்ணால 10 பேர்லாம் தப்பு செய்ய, ஒரு மனுஷனுடைய கீழ்ப்படியாமை, ஒரு மனுஷனுடைய பெருமை, அந்த குடும்பத்துல இந்த ஒரு பொம்பளை பிரச்சனை பண்ணும், முழு குடும்பமும் நாசமாயிரும். ஒரு முழு குடும்பத்துல ஒரு ஆண் இப்படி தப்பு பண்ணுவார், முழு குடும்பத்தை சத்துரு ஆட்டி படைப்பான். ஆண்டவர் குணாதிசயம், என்னைக்கு நம்ம ஆண்டோடைய பிரசன்னத்தில் நம்ம தாழ்த்தி அப்பா என்னை காப்பாத்துங்க தாழ்த்துறோமோ அப்படியே இறங்கி வந்துடும். அத்தனை ஒரு நல்ல ஆண்டவர். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? Nothing captures the heart of God than humility.